கோர்ஸ்ல என்ரோல் பண்ணியிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் திஸ் 18 நாள் முடியறது போது நீங்கள் அந்த குவிஸ் எல்லாம் முடிச்சிட்டு சர்டிஃபிகேட் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 25ஆம் தேதி முடியுதுன்னா 28ஆம் தேதி வந்து ஈவினிங் வந்து செரிமனி இருக்கும், ஸ்ரத்தாவன் செரிமனின்ட்டு. அந்த 1 ரவுண்டு ஜபம் பண்றவங்க வந்து ஸோ அதில் வந்து நீங்க கலந்துண்டு அந்த சங்கல்பத்தை எடுத்துண்டு ஸோ சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் அதாவது லெவல் 2க்கு நீங்க வந்து சேம் லிங்க்ல போனீங்கன்னாக்கா லெவல் 2ன்னு இருக்கும். அதை நான் ஆல்ரெடி டெமோ பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக் அப்படி ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதில் அட்டெண்டியாகவும் நீங்கள் ஜாயின் ஆகலாம், இல்லை சீரியஸ் ஸ்டடியும் பண்ணலாம். சீரியஸ் ஸ்டடி பண்ணுறவங்க எக்ஸாம்ஸ் எழுதணும், பட் அட்டெண்டியா ஒன்லி கேட்டுக்கிறோன்றவங்க வந்து கண்டிப்பாக ஜாயின் ஆகலாம். அதனால தயவு செஞ்சு அதுக்கு நீங்க என்ரோல் பண்ணுங்க. எஸ், இன்னைக்கு நாம விபூதி யோகம் அதாவது பகவானுடைய வைபவங்களை பற்றி நாம வந்து அவருடைய திறன்களுடைய சிலவற்றை மட்டும்தான் நாம இன்னைக்கு வந்து கேட்க போகின்றோம். ஏன்னா அது எல்லையற்றவை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூணிலையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார் அப்படின்ட்டு நம்ம வந்து பகவானை பற்றி இஸ் போத் இன் மேட்டர் அண்ட் ஸ்பிரிட், அதாவது ஜடமாகவும் சேத்தனமாகவும் இருப்பதும் அவர்தான் அப்படிங்கறது வந்து நாம வந்து படிச்சிருக்கோம். விஜயகுமாரி மாதாஜி, நீங்களே அன்மியூட் பண்ணிக்கோங்க. மாதாஜி. ஸோ அத்தியாயம் 10 விபூதி யோகம். அதாவது பூரணம் என்பது பகவானை குறிக்கின்றது. அவருடைய வைபவங்களை பற்றி நாம இன்னைக்கு தெரிந்து கொள்ள போகின்றோம். அதுதான் வந்து இந்த சாப்டருடைய இது. 10th 11th 12th 3 சாப்டருமே ரொம்ப அற்புதமான சாப்டர்ஸ். நீங்க நிறைய கேட்கணும்னு தோணக்கூடிய சாப்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பக்தி யோகமாக தான் இருக்கும். ஸோ பக்தி யோகம் பார்த்தீங்கன்னாக்கா த ஸ்வீட் பார்ட் ஆஃப் பகவத்கீதா. ஸோ அதனால பக்தியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வீட்னஸ் தான். ஸோ ஞானத்திலையும் அதுக்கப்புறம் வந்து கர்மத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே நிறைய கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா. ஸோ ஆனால் அதுவும் வந்து நன்மையை பயக்கக்கூடியது, விடுதலைக்கானது தான். ஆனால் நம்ம எல்லாராலையுமே அதை அச்சீவ் பண்றது வந்து மிக கடினமான ஒன்று. ஆனால் அதே வந்து பக்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலுமே அச்சீவ் பண்ணலாம். மனசு ஒன்று தான் நமக்கு தேவை. இதை அடக்கணும் அதை அடக்கணும்ன்றதெல்லாம் இல்லை. ஏன்னா பக்தியில போய் நம்ம மனசை லயிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது தன்னின் தானாக அந்த புலன்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து அந்த ஃபோக்கஸ்க்கு வந்துடும். ஸோ அதுதான் ஈஸி பக்தி பாதை. அதனாலதான் ஈஸின்னு சொல்றோம் நம்ம. ஆனா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும் கண்டினியூஸா. ரெண்டரிங் த சர்வீஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவுமே பகவானுக்கு பக்தி செஞ்சுட்டே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த ப்ராசஸ் எடுத்து ஃபாலோ பண்றது. இப்போ காலையில 5 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுல பூஜைகள் எல்லாமே செய்யறோம்னாக்கா அதை டெய்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரத்தையோட செய்யறது என்பது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கடினமான ஒரு காரியம்தான். ஆனா பக்தி செய்வது என்பது சுலபமான காரியம். அந்த ப்ராசஸை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகும்போது கொஞ்சம் நம்ம டீவியேஷன் இல்லாம எடுத்துட்டு போகணும் நம்ம. எஸ், அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த ப்ரேயர் இன்வோகேஷன் ப்ரேயர்ஸோட வந்து நம்ம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். பூர்ணத்தின் வைபவங்களை பற்றி நாம இன்னைக்கு படிக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி 9வது அத்தியாயத்தினுடைய
இதுவும் கிருஷ்ணரை அணுகும் வழிகள், அதாவது பாத்தீங்கன்னா எந்தெந்த விதத்துல வந்து நாம வந்து பக்தி செய்ய முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா குய்யதமம், அதாவது டு சர்வ் த லார்ட், பகவானுக்கு கைங்கரியம் புரிதல். ஸோ அந்த நவவித பக்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தி தான் பாத்தீங்கன்னாக்கா விசேஷமான ஒன்று அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம நேத்து பார்த்தோம். நாம எவ்வாறெல்லாம் பகவானை வந்து நினைத்து, அதாவது அனைத்திற்கும் மூலமானவர், அனாதியானவர், திவ்யமானவர், அதாவது அழிவற்றவர், இது எல்லாத்தையுமே நம்மளை எல்லாருமே ரட்சிப்பவரும் அவர் தான். இப்படி எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை செய்யும் பொழுது அப்படிப்பட்டவன் இந்த பௌதீக உலகத்துல மீண்டும் வந்து பிறப்பது இல்லை. இந்த சக்கரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மாட்டிக்கிறது இல்ல. இந்த வாழ்க்கை சக்கரம், அதாவது பிறப்பு இறப்பு என்னும் இந்த சக்கரத்துல இருந்து அவனுக்கு விமோசனம் அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு 10வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் நமக்கு எல்லாருக்குமே பகவானை பற்றியான முழுமையான உண்மை கண்டிப்பாக தெரியாது. இப்பெல்லாம் நம்ம படிச்சுன்னு இருக்கோம். ஆனா அந்த படிச்சுன்னு இருக்கக்கூடிய நம்ம அனைத்தையுமே தெரிந்தவர்களா 100% கிடையாது. ஆனா உள்ளதை உள்ளபடி உணர்ந்த ஆச்சாரியார்கள் அவர்களுடைய கைடன்ஸ் இருந்தா நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஆனா நமக்கு கைடன்ஸே இல்லாம இப்போ ஒரு சிக்ஷா குரு, இப்போ வந்து ஸ்கூல்ல ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்கன்னா பாடத்தை, அது எப்படி வந்து மாணவர்கள் எல்லாமே கத்துண்டு அந்த நாலேஜை கிராஸ் பண்றாங்களோ அதே மாதிரிதான் நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை என்னும் ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இஸ்கானுடைய இந்த குரு பரம்பரை வாயிலாக இருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து இங்க படிச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம எக்ஸ்பீரியன்ஸோட அதை உணரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது இன்னும் வந்து உன்னதமான ஒரு நிலைக்கு நம்மளை எடுத்துட்டு போவோம். அதுக்குதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபம் பண்ணணும் பேசிக்கலி. ஸோ அதனால ஜபம் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில நன்மையை கொடுப்பது. ஸோ த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எ பர்சன் வில் ஹேப்பன் வென் யூ டூ ஜபா. இது கண்டிப்பா நீங்க வந்து புரிந்து கொள்ளணும். யூ வில் ஒன்லி கெட் டிரான்ஸ்ஃபார்ம்ட். ஸோ உங்ககிட்ட இருந்த கோபம், உங்ககிட்ட இருந்த பொறாமை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய கம்பேரிஷன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேராசை, இது எல்லாமே வந்து நம்ம விட்டு விலகி செல்லும். எல்லாருக்குமே உண்டு இந்த இந்த கெட்ட குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல பிறந்த அனைவருக்குமே பாத்தீங்கன்னாக்கா 99% ஆஃப் பீப்புள் இந்த இது உண்டு. யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் மகாத்மாக்களாக இருப்பார்கள். ஆனா நாம் எல்லாருமே மகாத்மாக்களாக மாறுவதற்காவது நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும். அட்லீஸ்ட் இந்த ஜென்மத்துல முடியலன்னாலும் அடுத்த ஜென்மத்துக்காவது நமக்கு வந்து அந்த பிராப்தத்தை பகவான் வந்து வழங்குவார். அதுக்கு நாம வந்து என்ன பண்ணணும், we have to get transformed. ஸோ அதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. தூய பக்தி என்பது பகவத்கீதையினுடைய சாராம்சம். ஸோ இந்த பகவத்கீதை என்னதான் சொல்றது, அதனுடைய இலக்கு என்னன்னாக்கா பக்தி. இனி பகவத்கீதை மாத்திரம் கிடையாது, எந்த ஆழ்வார்களுடைய அவர்கள் எழுதிய அந்த அந்த அவங்கள எழுதியிருக்கக்கூடிய அந்த திவ்ய பிரபந்தங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நீங்க அதை வாசிச்சீங்கன்னாக்கா அதனுடைய இலக்கே பாத்தீங்கன்னாக்கா பக்தி. நாம ராமானுஜ ஆச்சாரியர் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய கடமையே பகவானுக்கு பக்தி செய்வது ஒன்றுதான் அப்படிங்கிறதே வந்து சொல்லியிருக்கார். சோ இது மாதிரி எந்த ஆச்சாரியா எடுத்துட்டாலுமே கடவுளுக்கு நாம வந்து பக்தி செய்யணும். அதுதான் ஃபர்ஸ்ட் குறிக்கோளே. அதுக்கப்புறம் நமக்குன்னு இருக்கக்கூடிய இந்த பௌதீக செயல்கள் கண்டிப்பாக நாம் அதுல உட்படுத்தப்பட்டவர்கள் தான். இந்த இடத்துல நம்ம வந்து பௌதீக செயல் செய்யாம இருக்க முடியவே முடியாது. ஏன்னா அதுக்கு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக விட்டது. இந்த உலகத்துல நம்ம வந்து உயிர் வாழணும்னா இந்த செயல்கள் செய்துதான் ஆக வேண்டும். ஆனா அத்தகைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானுடைய கைங்கரியமா நினைச்சு நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையாக அமைகின்றது. நாம் அதை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. பகவான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கருணையை நமக்கு வந்து வழங்குகிறார். சோ அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். சோ இவ்வாறாக இப்ப பாத்தீங்கன்னாக்கா 9th சாப்டர்ல சொல்லியிருக்காரு, 7th சாப்டர்ல சொல்லியிருக்காரு. சோ அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவர் பகவான் சொல்ல சொல்ல உன்னதமான, அதாவது ரகசிய நாலேஜ், அறிவு, இந்த இது எல்லாத்தையுமே கேட்க கேட்க பாத்தீங்கன்னாக்கா கடைசியில வந்து அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி வந்து உங்களுடைய நிலையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏதாவது வியாசதேவர், அசிதர், தேவலர் இவங்க எல்லாருமே வந்து பிற தேவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க உங்களை பத்தி. ஆனா இப்ப நீங்களே ஸ்வயம் அதை பத்தி நீங்க சொல்லும் பொழுது நான் அதை உண்மை என்று ஏற்றுக்கொள்கின்றேன். உங்களுடைய உயர்ந்த ஆளுமையை, த சுப்ரீம்னஸ் ஆஃப் த லார்ட், அது பாத்தீங்கன்னாக்கா
அது அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கும் வருகின்றது. சோ பகவான் கிருஷ்ணர் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய விபூதிகளில் சிலவற்றை அர்ஜுனர் கேட்கும் பொழுது எல்லாத்தையுமே என்னால சொல்ற முடியாது, அதுல சிலவற்றை முக்கியமானதை மட்டுமே நான் உனக்கு எடுத்துரைக்கின்றேன் கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா 19th ஸ்லோகத்துல இருந்து 42nd ஸ்லோகம் வரைக்குமே பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. Mataji, first one. 10.1. Okay, Mataji. Hare Krishna. Hare Krishna. Shri Bhagavan Uvacha Uya Eva Magapago Shudume Paramam Vachaga Yatteham Priyamanaya Vashyami Ida Kamyaya. Hare Krishna. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு முறையும் வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து எடுத்துரைக்கின்றார் அர்ஜுனருக்கு. நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உனக்கு உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன், இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் சாப்டர்னுடைய கண்டினியூஷனே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 10th சாப்டர்லயும் வருது. சோ இங்க இருக்கக்கூடிய இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனும் சரி அதாவது துரியோதனனும் சரி பகவானிடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சகாயம் பெறுவதற்காக வந்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி தான். சோ நாம வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு சகாயத்தை பெறுகின்றோம் என்றால் கொடுப்பவருடைய கை மேல இருக்கும், வாங்குபவருடைய கை வந்து கீழே இருக்கும். அது எப்பவுமே அதுதான் வந்து இயல்பாக இருக்க வேண்டும். ஏன்னா நாம சப்மிசிவா தான் நம்ம கேட்க முடியும். சோ அந்த இயல்புடையது அதுதான் வந்து தர்மமும் கூட. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஒரு தூய பக்தனுடைய உள்ளமும் அப்படிதான் இருக்கும். இப்ப நாம எல்லாரும் கூட பகவான் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கருணைக்காக நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வெயிட் பண்ணணும். சோ பக்தியை வந்து கண்டிப்பா அதுக்காக தான் செலுத்தணும். சோ நம்ம கடவுள் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்தும் பொழுது அவருடைய கருணை இருந்தாலே நாம வந்து இந்த பக்தி பாதையில வந்து முன்னேறி செல்வதற்கான மார்க்கம் நமக்கு வந்து கிளியரா கிடைக்கும். எந்தவித அதாவது எத்தனை வந்து தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு நாம வந்து முன்னேறி செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா தலையாண்ட உட்கார்ந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன். சோ முதலில் அவன்தான் வந்தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த அகங்காரம் ரஜோகுணத்தினுடைய இயல்பு பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய கால் கிட்ட போய் நம்ம அதாவது அவர்கிட்டே சகாயத்தை பெறுவதற்காக வந்த பிறகு அவருடைய பாதங்கள் கிட்ட உட்கார்வதற்கு வந்து அவனுக்கு வந்து இஷ்டம் கிடையாது. ஏன்னா அவனுடைய சுப்பீரியாரிட்டியை வந்து எப்பவுமே அவன் காட்டணும். ஸோ ஹி இஸ் கிரேட், ஐ எம் த டூயர், ஐ எம் அப்படிங்கிற அந்த அகங்காரம் என்பது அவனிடம் உண்டு. அதனாலதான் பகவானுடைய தலையாண்ட போய் உட்கார்வார். எஸ், 10.2 வாசிங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி. நாமேது சுரகணா பிரபவம். யா Yomam ajam anadim cha. மாதாஜி 10.2. 10.2. Sridharang Mataji. 2 இப்பதான் நான் இப்போ Mataji, சரிங்க Mataji. நமே விதுக சூர கனக பிரபவம் ந மகர்ஷயக அகம் ஆதிர்கி தேவானாம் மகரிஷினா சர்வசக. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இப்ப சொல்றார், தேவர்களோ மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவங்களை வந்து அறிவது கிடையாது. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியானவன் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்கின்றார். முதலில் தோன்றியவர் அவரே அப்படின்னாக்கா இஸ் த கிரியேட்டர். அவரை யாரும் வந்து படைக்கவில்லை. அவரே வந்து எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய அந்த இயல்போடு தான் அவர் இருக்கின்றார். சோ அனாதியானவர் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. யோமாம் அஜம் அநாதிஞ்ச வேதி லோக மகேஸ்வரம் அசம்மூடா சமர்த்யேஷு சர்வபாபை பிரமோச்சயதே. எஸ், எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், தட் மீன்ஸ் த அன்பார்ன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு என்பது அவருக்கு கிடையாது. எப்படி நம்ம ஆத்மாவுக்கு பிறப்பு என்பது கிடையாதோ அவருடைய அங்கமாக நாம் எல்லாம் இருக்கோமோ அவரும் பிறப்பற்றவர். அதுக்கப்புறம் ஆரம்பமற்றவர், முதலும் முடிவும் எல்லாமே அவர் தான். அதை நம்ம எங்க தொடங்கி எங்க முடியறது இதெல்லாமே நமக்கு தெரியாது.
எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, அனைத்து பிரபஞ்சங்களையுமே படைத்தவர் அவர். அப்படி இருக்கும் பொழுது he is the அனாதி and then he is the sole proprietor. அதாவது பாரு, ஈஸ்வரா அப்படின்னாலே கண்ட்ரோலர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுப்ரீம், ஏதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுப்ரீம் லார்ட் அப்படின்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரா. சோ ஈஸ்வரம் என்றது என்னன்னாக்கா கண்ட்ரோல் அப்படின்னு அதுதான் அதனுடைய மீனிங். அதாவது கட்டுப்பாட்டாளர் என்று அர்த்தம். சுப்ரீம் கண்ட்ரோலர் என்னாலே பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் த ஹையஸ்ட், உயர்ந்த ஆளுமை, உயர்ந்த கட்டுப்பாட்டாளர் என்பது நம்ம பகவானை குறிக்கின்றது. சோ மனிதர்களுக்கிடையே குழப்பமற்றவனாகவும் அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். சோ இந்த மாதிரி பகவானுடைய நிலைகளை ஒருவர் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு அடைந்திருந்தால் ஆட்டோமேட்டிக்கலி அவர்கள் வந்து நிதான புத்தியுடைய அந்த சிதாதிர் முனி அப்படின்ற அந்த குவாலிட்டிஸோட வந்து அமைந்திருப்பார்கள். அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்துல மீண்டும் வந்து பிறப்பது கிடையாது. அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக ஆகின்றார்கள். முமுட்சுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சமஸ்கிருதத்துல முமுட்சுக்கள் என்றால் விடுதலை அடையக்கூடிய தன்மையை அந்த நிலையை அவர்கள் பெற்றவர்கள் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். சோ நெக்ஸ்ட் அவர்கள் இந்த உலகத்திலே அவங்க இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே அந்த நிலையை அடையும் பொழுது நெக்ஸ்ட் கண்டிப்பா இறந்த பிறகு அவர்கள் வந்து பகவான் இருக்கக்கூடிய அந்த நாட்டிற்கு சேர்கிறார்கள். எஸ் 10.6 வாசிங் மாதா. ஹரே கிருஷ்ணா. மகர்ஷ்யக சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மனாசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜகா. ஹரே கிருஷ்ணா. மகரிஷிகள் பாத்தீங்கன்னாக்கா சப்த 7 பூர்வே, அதுக்கப்புறம் சத்வாரோ மேலும் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் 4 பிற முனிவர்களும், மன்வஸ் அதாவது பாத்தீங்கன்னா மனுக்களும், ததா அதாவது பாத்தீங்கன்னா இவை அனைத்தும் சேரும்போது 25, மத் பாவ அதாவது என்னுடைய மனசினிருந்து தோன்றியவர்களே அப்படின்னு சொல்றாரு. அந்த 7 மகரிஷிகள் யாரு அப்படின்னாக்கா கஷ்யப்பா, அத்ரி, வசிஷ்டா, அங்கீரா, கௌதமா, விஸ்வாமித்ரா அண்ட் பரத்வாஜா. ஸோ இவங்க இந்த 7 பேருமே பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் நம்ம பிராமின்ஸ்னுடைய ஃபேமிலி நேம்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கோத்திரங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த 7 முனிவர்களுடைய பெயர்கள் தான் இருக்கும். ஆக்சுவலி ரிஷிகளுடைய பெயர்கள். அதுக்கப்புறம் 4 பிற முனிவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரிஷிகள் யாருன்னாக்கா பிரம்மருடைய அந்த ஆன்மீக உணர்வுல மட்டுமே பிறந்தவர்களான சனதா, சனாதனா, சனகா, சனந்தா, அப்புறம் சனத்குமாரா, இந்த 4 பேர்கள். ஸோ 4ம் + 7ம் கலந்தது 11. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் வந்து 14 மனுக்கள் தான் சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த 14ம் இந்த 11ம் சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா 25 பேர். ஸோ இவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் பகவானிடத்திலிருந்து தோன்றிய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மனதால் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த 25 பேருமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய மனதிலிருந்து பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடம் இருந்தே தோன்றியவை. பேசிக்கலி நம்ம மனித குலம் பாத்தீங்கன்னாக்கா மனு இருந்துதான் வந்ததே. இப்ப நாம இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா வைவஸ்தவ மன்வந்திரே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 7வது மன்வந்திரத்துல இருக்கோம் நம்ம வந்து இப்போ. ஸோ ஸ்வேத வராக கல்பத்துல இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைவஸ்தவ மன்வந்திரே. நீங்க எங்கேயாவது வந்து ஒரு பூஜைக்கு வந்து கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்க சங்கல்பம் பண்ணும் பொழுது இந்த மந்திரங்கள் சொல்லுவாங்க ஆக்சுவலி, இல்லைங்களா? சங்கல்பம் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வேத வராக கல்பே, அதுக்கப்புறம் வைவஸ்தவ மன்வந்திரே, கலியுகே, பிரதம பாதே, ஜம்பீத் விபே, பாரத வருஷே, பரத கண்டே, இதெல்லாமே வரும். சோ நீங்க இத வந்து பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே நம்மளுடைய திருநாட்டினுடைய இது பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து புண்ணியம் பண்ணி இருக்கணும்னாக்கா இந்த பாரத நாட்டில் நம்ம பிறந்திருக்கணும்ன்றத வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இட் இஸ் அ பயஸ் கண்ட்ரி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மமான இடம் எதுனாக்கா நம்ம இந்தியா. ஆக்சுவலி அந்த புண்ணியமான ஸ்தலம் இது ஆக்சுவலி. ஸோ இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் மச் பயஸ் வேல்யூ இருக்கக்கூடிய, நம்ம இயற்கையிலேயே நமக்கு அந்த பிளட் லைன்ல இருக்கக்கூடிய ஒன்று தன்மை நமக்கு. ஸோ இதுக்கே நம்ம வந்து பகவானுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நன்றிகள் செய்யணும். அதாவது நம்மளுடைய வணக்கங்களை நம்ம கண்டிப்பா தெரிவிக்கணும். மேலும் பகவத்கீதையை வந்து இந்த மண்ணுல தான் பகவான் கொடுத்தார். ஸோ அதையும் நம்ம படித்து நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நன்னிலையில வந்து வரணும்னாக்கா இதை வந்து நன்னா படிக்கணும்.
அதனால செகண்ட் லெவலுக்கு வந்து நீங்க எல்லாருமே வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ வீக்லி 2 classes தான் இருக்கும், ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே. மேபி ஆஃப்டர் 1 or 2 months வந்து டைமிங் ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். வில் சி. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா ஈவினிங் இதே மாதிரி டைம் 6 மணிக்கு மேல 6:30 மணிக்கு மேல பண்ணணும் தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அது வரைக்கும் வந்து 1 or 2 months நீங்க பேர் பண்ணணும். ஸோ 4 to 6 வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே அட்வான்ஸ் கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ அதுல ஜாயின் பண்ணுங்க. ஸோ கெட் த பிளெஸிங்ஸ் ஆஃப் லார்ட். அவ்வளவுதான். எஸ் 10.7 வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा एतां विभूतिं योगं च मम यो वेति தத்வதः. எஸ் तत्वदः सो விகல்பேன கோ யோகேன विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. எஸ். ஸோ எனது இந்த இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மை என்று அறிகின்றானோ, அதாவது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன். இஸ் த அனாதி, அவர்தான் வந்து அனாதி, ஆதியும் அந்தமும், திவ்யமானவரும் நித்தியமானவரும், நம்மளை ரட்சிப்பவரும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா படைக்கும் பொழுது நம்மள வந்து, அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் இந்த மூன்றுனுடைய ஒருமொத்த அந்த ஓம்காரம் என்னும் அந்த நாதத்தினுடைய அதிபதியா இருக்கக்கூடிய நம்ம பரமபுருஷ பகவான், இந்த நிலைகள் எல்லாம் நாம் உணர்ந்த அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உன்னதமான ஸ்தலம், அதாவது வைகுண்டம் இல்லையா? சோ அதை யார் ஒருவர் அறிகின்றார்களோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். சோ இந்த நிலையை ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து ஒருத்தருக்கு வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அவர்கள் வந்து அனன்ய பக்தியை வந்து செலுத்துவார்கள். இதில் சந்தேகமே இல்லை அப்படின்ட்டு வந்து பகவானும் சொல்லிட்டாரு. எஸ் 10.8 வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा अगम सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां उदाभाव समन्विताः. हरे कृष्णा. ஆன்மீக உலகங்கள், அதாவது ஜட உலகமும் சரி ஆன்மீக உலகங்கள், ஜட உலகம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கை, அதுக்கப்புறம் ஆன்மீக உலகங்கள் மேல் உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அதாவது ஆதாரம் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னாக்கா பகவானிடத்திலிருந்து தான் இது அனைத்தும் வந்தது. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. காரணோதயாட்சி விஷ்ணுவாக அவருடைய சுவாசத்திலிருந்து தான் அனைத்து அண்டங்களுமே படைக்கப்படுகின்றது. தேவர்கள் எல்லாம் படைக்கப்பட்டது அதனாலே அப்படின்றது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதய பூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி வந்து முதட்டிலிருந்து வரக்கூடாது. எஸ் நான் பக்தி செய்யறேன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபம் பண்ணும் பொழுது இங்கிருந்து மட்டுமே நம்மளுடைய அந்த உத்வேகம் வந்து பாத்தீங்கன்னா பக்தியினுடைய அந்த பிரபாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா லிப் மூவ்மெண்ட்ல மட்டும் இருக்கக்கூடாது, ஹிருதயத்திலிருந்து வரணும். அங்கிருந்து வரும்பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா உங்களால வந்து ஒரு நாளைக்கு எப்பயாவது லைஃப்ல வந்து நம்ம வந்து ஹையஸ்ட் லெவல் அச்சீவ் பண்ணணும்னாக்கா அந்த பரமாத்மா சொரூபத்தை காணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம ஹிருதயத்திலிருந்து வரணும் பக்தி வந்து. அவ்வாறு வரக்கூடிய பக்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னைக்குமே வந்து நிலைத்தவை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நித்தியமானவை. சோ அப்படி இருக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக அந்த உயர்ந்த ஆளுமையான அவருடைய இடத்திற்கு சேர்வதற்கு பாக்கியத்தை பெறுவார்கள். எஸ் 10.9 வாசி. हरे कृष्णा मत् चित्ता मत् कद प्राणा ओदयन्द परस्परं कदयन्दश्च मां नित्यं दुष्यन्ति सरमन्ति च. हरे कृष्णा. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான ஒரு பக்தன் பாத்தீங்கன்னாக்கா எப்படி அர்ஜுனனுடைய தலையிலிருந்து கால் வரைக்குமே வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு அந்த நாமம் வந்து எங்க வேணாலும் அந்த சப்தத்தை கேட்க முடிந்ததோ ருக்மிணியால, அதே மாதிரிதான் ஒரு தூய பக்தனுடைய உள்ளத்துல ஆழ் மனசுல பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் பகவானுடைய அந்த என் சிந்தனைகள் வந்து எப்பவுமே போயிட்டு இருக்கும். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க தங்களுடைய வாழ்க்கையே வந்து பகவானுடைய சேவைக்காக அர்ப்பணித்தவர்கள். ஆழ்வார்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. சோ எல்லா ஆச்சாரியார்கள், அதாவது இந்த குரு பரம்பரையில வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி தொண்டிற்காக தங்களையே வந்து அர்ப்பணித்து கொண்டவர்கள்.
மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் பாத்தீங்கன்னாக்கா பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இது கண்டிப்பாக உண்டு. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எல்லாரும் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் இந்த பேட்ச் முடிஞ்சு பக்தி விருக்ஷா அப்படிங்கிற ஒரு ஒரு குரூப் வந்து இருக்கு. அந்த குரூப்ல அதாவது சீரியஸா வந்து படிக்கிறவங்களை வந்து அந்த குரூப்க்கு வந்து போடுறோம், எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறவங்களுக்கு. அங்க பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒன்லி டிஸ்கஷன் தான், வாரத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ அங்க வந்து ஸ்லோகங்களை வந்து ரொம்ப விரிவா படிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதை புரிந்து கொள்வதற்காக வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த நிலைக்கு எடுத்துட்டு போறது. ஸோ ஒருவருக்கு ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா உபதேசங்கள் செய்து கொள்வார்கள். அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து நல்லதா சொல்லி கொடுத்தாலே அந்த மனசுல வந்து ஆத்ம திருப்தி என்பது நமக்கு வரும் இல்லையா? ஒருத்தருக்கு இந்த ஞானத்தை சொல்லும் பொழுது அதை விட ஒரு பேரானந்தம் எதுவுமே கிடையாது. ஸோ நமக்கு புரிஞ்சதை இன்னொருத்தருக்கு நம்ம சொல்லணும். ஸோ அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் நமக்கு வரணும். கீதை உபதேசம் வந்து எப்படின்னாக்கா மவுத் டு மவுத். அதுதான் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த இடத்துல இது சொல்றாங்க, இதை போய் நீங்க கண்டிப்பா சேருங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். அவங்களும் அந்த ஞானத்தை விருதி செஞ்சு கொண்டு அந்த அந்த எங்க நம்ம படிச்சோமோ அந்த இடத்துலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கைங்கரியத்தை பண்ணும் பொழுது அதுல வரக்கூடிய ஆனந்தம் வேற எதுலையுமே இருக்காது. ஸோ பகவானுக்கு நான் எந்த ரூபத்துல வேணாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கைங்கரியம் செய்யலாம். திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த வே அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 10.10 தேஷாம் சததயுக்தானாம் பஜதம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஹரே ஏன மாம் கிருஷ்ணா. உபாயந்தி தே. ததாமி புத்தியோகம் ஏன மாம் உபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. சோ எனக்கு தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். இந்த ஸ்லோகத்தில் நம்ம டபுள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். சோ நமக்கு எப்படி ஞானம் வரும், நமக்கு யார் சொல்லி கொடுப்பா? நமக்கு எல்லாருக்குமே குருவே கிடையாது இல்லையா? இப்போ வந்து இந்த பகவத்கீதை வந்து சிக்ஷா குரு மூலியமா நம்ம கத்துன்னு இருக்கோம் இல்லையா? சோ ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தீக்ஷ குரு என்பது வேறு. அவர்கிட்டத்திலிருந்து பெறக்கூடிய ஞானம்னுடைய இது பாத்தீங்கன்னா ஆழம் வந்து ஜாஸ்தி. ஆனா நமக்கு இன்னும் அந்த பிராப்தம் என்பது இல்லை இல்லையா? ஃபியூச்சர்ல வரலாம். ஆனா அது வரைக்குமே நம்ம வந்து இந்த பக்தியில் நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த முன்னேறணும்ன்ற அந்த இதுல வரணும்னா அந்த ஞானத்தை யார் வழங்குவார்கள்? நான் படிக்கிறேன், முயற்சி பண்றேன், புரிந்து கொள்வதற்கு நான் முயற்சி பண்ணுகின்றேன் அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம இந்த நாலேஜ் வந்து இந்த பேசிக் லெவல் கோர்ஸ் முடிச்ச பிறகு நம்ம வந்து டீட்டெயில்டா படிக்க ஆரம்பிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து நம்ம எந்த அளவுக்கு பக்தியோட இந்த பகவத்கீதையை படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த பகவத்கீதை என்னும் அந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வாரி வழங்குவார் ஹிருதயத்திலிருந்து. அது நம்ம தெரிஞ்சு நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு வழங்குவார். சோ அந்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் துருவன் பகவானை எண்ணி தவம் புரிதல், துருவனுடைய கதை நம்ம இப்ப வந்து பார்க்க போகின்றோம். ஸோ இது வந்து பாகவதத்திலே இருக்கு. ஸோ எத்தனாவது கேண்டோன் இங்க போடல. ஸோ நாரத மகரிஷி எப்போ தன்னுடைய சித்தியானவள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தன்னுடைய தந்தை மீது உட்காரக்கூடிய தகுதி இல்லை தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால பாத்தீங்கன்னாக்கா அந்த 5 வயது சிறுவன் பாத்தீங்கன்னா மனம் உடைந்து தன் தாயாரிடம் வந்து சொல்லும் பொழுது சோ அவங்க தாயாரும் வந்து இது கடவுள்கிட்ட தான் நீ கேட்கணும், பகவான் கிட்ட தான் நீ கேட்கணும்னு சொல்றாங்க. சோ பகவான் எங்க இருப்பாருனாக்கா ரிஷிகள் எல்லாமே காட்டுலதான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா காடு தேடி வந்து அங்க வரும்பொழுது நாரத மகரிஷி வந்து பாத்தீங்கன்னாக்கா துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கிறார். இந்த அளவுக்கு ரொம்ப அவர் ஃபர்ஸ்ட் சொல்றாரு, இங்கெல்லாம் நிறைய காட்டுல பாத்தீங்கன்னாக்கா மிருகங்கள் எல்லாம் வரும், உன்னை வந்து இது பண்ணி சாப்பிட்டுடும், நீ வந்து சின்ன பிள்ளை, நீ வீட்டுக்கு போகணும் தான் அவர் சொல்வார். ஆனாலும் துருவனுடைய அந்த விடாமுயற்சி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங் ஃபெய்த், நம்பிக்கை, அவருடைய நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா அவர் நாரத மகரிஷியே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு உபதேசம் செய்தார். சோ அந்த காட்டுல பாத்தீங்கன்னாக்கா துருவன் கடுமையான தவம் புரிந்தான். முதல் மாதம் பாத்தீங்கன்னாக்கா பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறைதான் பழத்தை உண்ணுவான். அதுக்கப்புறம் செகண்ட் மந்த் பாத்தீங்கன்னாக்கா உலர்ந்த புல் இலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லீஃபி அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபுட்டை வந்து சாப்பிட்டுருக்கான் 6 நாட்களுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் தேர்ட் மந்த் பாத்தீங்கன்னாக்கா தண்ணீர் வந்து 9 நாட்களுக்கு ஒரு முறை வந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 4வது மாதத்துல பாத்தீங்கன்னாக்கா காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை சுவாசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிராணாயாமாவை பத்தி நம்ம சீதாராமன் பிரபு சொன்னார் இல்லைங்களா?
பூர்வகா, கும்பகா, அதுக்கப்புறம் ரேச்சகா இது சொல்லி கொடுத்தாரு இல்லைங்களா? சோ அது பூர்வகா வரும்பொழுது மூச்சை வந்து உள்ள இழுத்துக்கிறது. 12 நாட்கள் ஆன பிற 6 நாட்கள் வரைக்குமே அந்த மூச்சை டம் கட்டி பிடிச்சுக்கிறது. 12 நாட்கள் ஆன பிறகுதான் ஒரு முறை வந்து அந்த மூச்சை வந்து வெளி சுவாசத்தை விடுதல். சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மூச்சு, அதாவது சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சி. சோ அத வந்து செஞ்சாரு. மாதம் 5 அப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரே காலில் நகராமல் நின்று பாத்தீங்கன்னாக்கா தவம். இத்தனை கடுந்தவத்தை பாத்தீங்கன்னாக்கா செய்தது. சோ பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தவத்துல வந்து துருவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஈடுபட்ட பொழுது மேல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இந்திரன் வந்து தன்னுடைய பதவிக்கு என்ன போயிடுதோன்னு தான் ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரக்ஷன் இல்லையா? சோ துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்ட நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தையும் உபதேசித்தார். துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறி. ஏன்னா அந்த அளவுக்கு பவர் ஆக்சுவலி. அவனுடைய கட்டை விரல் பாத்தீங்கன்னாக்கா பூமியின் பாதியை கீழே தள்ளியது ஆக்சுவலி. భగవాన్ అవన్ మున్నే తోండ్రియ పిన్నుం. సార్ నేను క్లాస్ లో ఉన్నాను, మళ్ళా కాల్ చేస్తాను ఉండండి. లేదు ఇంకా రాలేదు సార్, వచ్చినా కాల్ చేయమంటారు. నేను క్లాస్ లో ఉన్నాను, తర్వాత చెప్తాను. సో பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்கச் செய்தார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுளே வந்து அதாவது பிரசன்னம் ஆன பிறகு கூட அதை வந்து அதாவது பாத்தீங்கன்னா அவர் அதையும் மீறி அவருடைய தவத்தினுடைய இது இருந்தது. அதை உணராமல் அந்த தவத்துல வந்து அவ்வளவு மூழ்கி இருந்தார். அதுக்கப்புறம் பகவானே அந்த நிஷ்டையை வந்து எடுத்து தன்னுடைய பாஞ்சஜன்யத்தால் அந்த சங்குனால துருவனை ஸ்பர்சித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். சோ இதுதான் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான அந்த மைண்ட், ஃபெய்த் இது எல்லாமே இருக்கணும். மனதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உறுதியான மனது, உறுதியான நம்பிக்கை, இதை வச்சுதான் நம்மளால வந்து பக்தி செலுத்த முடியும். எஸ், 11th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாஷயாம் யாத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ணா. சுக்குதேவ் கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜுக்கு ஸ்ரீமத் பாகவதம் உபதேசம் பண்ணார் 7 நாட்கள்ல. இங்க கீழே பாத்தீங்கன்னாக்கா கபிலமுனி சாங்கிய யோகத்தை பகவானுடைய 6வது இன்கார்னேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா விரிவாக்கம். சோ அவர் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தாயாரான தேவஹூதிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகத்தின் அதாவது பகவானுடைய அந்த சொரூபங்கள் அந்த இதெல்லாமே வந்து சொல்றார். சோ அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்படி இந்த அளவுக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா உறுதியான நம்பிக்கை, அதுக்கப்புறம் உறுதியான மனது, அதோட ஒருத்தர் வந்து பக்தி சேவையில வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள் என்றால் அவர்களிடம் பாத்தீங்கன்னாக்கா பகவான் விசேஷ கருணையை காட்டுவதற்காக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மர்சி, பகவானுடைய மர்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அவருடைய விருப்பம். அவர் யாருக்கு எப்படி கொடுக்கணும்ன்றது வந்து அவர் தான் டிசைட் பண்ணுவார் இல்லையா? இப்போ ஒரு தாய்க்கு வந்து ஒரு 5 பிள்ளைகள் இருக்குன்னாக்கா இந்த பிள்ளைக்கு இது கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து அந்த தாய் தான் டிசைட் பண்ணுவா இல்லையா? சோ ஏன்னா அந்த தாய்க்கு தெரியும் இந்த பிள்ளைக்கு இது கொடுத்தால் இது உபயோகப்படும் அப்படிங்கிறது வந்து அந்த தாய்க்கு தெரியும். அதே மாதிரிதான் பகவான் என்னும் அந்த தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயினுடைய சொரூபமா இருக்கக்கூடிய அவர், நாம் எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். நமக்கு எது வந்து நன்மை என்பதை அவர் உணர்ந்து அது கண்டிப்பாக வழங்குகின்றார். சோ நாம் அந்த பக்தி நிலையில போகும் பொழுது அவருடைய கருணையால பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹிருதயத்துல வசிக்கின்றார். எல்லா உயிர்வாழிகளுடைய ஹிருதயத்திலுமே பகவான் வசிக்கின்றார். அதாவது எப்படி வசிக்கின்றார்? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து அனிமல்ஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் உடைய சொரூபம் இருக்கு. எந்த நிலையில இருக்காருனாக்கா உணர்ச்சி, உணர்வு, அதாவது ஜீவன், அதாவது எல்லா உயிர்வாழிகளில் இருக்கக்கூடிய ஜீவனும் நான் தான் சொல்லியிருக்கார். உயிர், அந்த உயிர் நாடியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் அப்படிங்கறத நம்ம படிச்சோம். அந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கின்றார் அப்படின்றது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ அறியாமையினால் பிறந்த இருளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அறியாமையினால் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமையினால் இருளில் மூழ்கி கிடக்கின்றோம். ஆனா
அந்த அறியாமையை எதனால் விளக்கப்பட முடியும்னாக்கா ஞானம் என்னும் தீபத்தினால் மட்டுமே அந்த அறியாமையை நம்மளால வந்து கிளியர் பண்ண முடியும் இல்லையா? சோ இப்போ ஒரு இடம் ஃபுல்லா இருட்டா இருக்குன்னாக்கா சடனா நம்ம லைட் போட்டோம்னாக்கா அந்த இருட்டு இருந்த இடமே தெரியாம போகின்றது இல்லையா? அதே மாதிரிதான் ஞானம் இருக்கும் இடத்துல அறியாமை என்பது தானாக விலகி சென்று விடும். அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ் 12 இருந்து 13 வாசிருங்க. அர்ஜுன உவாச்ச. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் ஆகாஸ்து த்வாம் ருஷயः சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ யாசர் ஸ்வயம் சைவ பிரவீஷமே. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவையும் தெரிஞ்சுண்டு 9th சாப்டர்ல இருந்து கேட்டுட்டே வரார். சோ பகவான் இது எல்லாத்தையும் சொல்ல சொல்ல இந்த ஞானத்தை வந்து அர்ஜுனன் ரிசீவ் பண்ணும் பொழுது இப்ப வந்து சொல்றார், நீரே பரபிரம்மம், நீரே பரந்தாமா, அதாவது நீ இருக்கக்கூடியதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமத்தலம், உங்களுடைய இருக்கக்கூடிய அந்த வைகுண்டமே வந்து பரமத்தலம். பவித்ரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பியோர், பியோர் எனக்கு அதாவது பாத்தீங்கன்னா திவ்யமான அந்த இது தூய்மைப்படுத்துபவர். அதுக்கப்புறம் பரமம் பகவான் பவான், புருஷம் சாஸ்வதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நித்தியம், திவ்யம் தெய்வீகம், ஆதி தேவம் இஸ் த அநாதி, அஜம் விபும, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், நமக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான இருப்பிடம் அவர் இருக்கக்கூடிய பரமத்தலம் தான். மிகவும் தூய்மையானவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரிசுத்தமானவர். பரம சத்தியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹீஸ் த அதாவது சத்தியம் அதாவது பாத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அதை குறிக்கின்றது. நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இஸ் அன்பார்ன். அதுக்கப்புறம் மிக பெரியவர், பழமையானவர் கூட அவர் வந்து. உண்மை பற்றிய இந்த உண்மையை பாத்தீங்கன்னாக்கா தேவரிஷி நாரதர், அதுக்கப்புறம் அசிதர், தேவலர், வியாசர் இவங்க எல்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸ்வயம் இப்ப நீங்களே சொல்றத நீங்க சொல்றத நான் இப்ப கேட்டுட்டு இருக்கேன், நீங்க எனக்கு அறிவிச்சுட்டு இருக்கீங்க, அதை நான் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து சொல்றாரு ஆக்சுவலி. எஸ் 14th and 15th ரெண்டு வாச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஏதத் ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நகிதே பகவன் வியக்தம் விதுர்தேவானதானவகா ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் ஏதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேசே தேவதேவ ஜகத்பதே. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப வந்து சொல்றாரு, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என்று ஏற்கின்றேன். சோ இவ்வளவு காலம் சொன்ன அந்த அதாவது இத்தனை சாப்டர்ஸ் ஆச்சு அர்ஜுனருக்கு மனப்பக்குவம் அடையறதுக்கு, கொஞ்சம் அக்செப்டன்ஸ் அந்த நிலைக்கு வர்றதுக்கு இல்லையா? சோ நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலை உண்டு. அறியாமையில நாம நிறைய மூழ்கி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பிரதிபிம்பமா தான் அவர் இங்க பேசிட்டு இருக்கார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த டவுட் எல்லாம் கேட்போன்ட்டு தான் முன்னாடியே நினைச்சு அர்ஜுனர் வந்து ஹீஸ் அ வைஸ்லி பர்சன். அவர் வந்து நார்மலான ஒரு மனிதருக்கு வரக்கூடிய என்னென்ன அதாவது பாத்தீங்கன்னா டவுட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இது கிளாரிபிகேஷனுக்காகவே பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்க ஆரம்பிக்கின்றார். சோ தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன் சொல்லிட்டார். சோ இந்த இடத்துலதான் அக்செப்டன்ஸ்க்கே வந்திருக்கார். சோ நம் தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தக்க இருக்கக்கூடிய அந்த சொரூபத்தை பாத்தீங்கன்னாக்கா யாருமே அறிய முடியாது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது. சோ அவருடைய சொரூபம் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வியக்க வைக்கக்கூடிய சொரூபம், ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு சொரூபம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்களோ அசுரர்களோ வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக அறிய முடியாது. தேவர்கள் மாத்திரம் இல்லை, யாராலுமே பகவானுடைய முழுமையான இதை வந்து எல்லாவற்றையுமே அறிந்து கொள்ள முடியாது. ஒன்லி பை எ பியூர் டிவோட்டி தான் புரிந்து கொள்ள முடியும். உன்னதமான பக்தனால் மட்டுமே பகவானை வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியில மட்டும்தான் பகவான் தன்னுடைய முழுமையான இதை வந்து ரிவீல் பண்ணுவார். பட் இந்த மாதிரி நம்ம வந்து சாதன பக்தி அதுல எல்லாம் போகும்பொழுது நமக்கு வந்து
அந்த எலிவேஷன் போறது மிகவும் கடினமான ஒன்று. சோ அனைத்திற்கும் மூலம் அவர்தான், அனைவருக்கும் இறைவனும் அவர்தான், தேவர்களுக்கெல்லாம் தேவரும் அவர்தான். ஏன்னா தேவர்கள் எல்லாம் படைத்தவர் அவரை, அகிலத்தின் இறைவன் அவர். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். ஏன்னா இன்டர்னல் பொட்டன்சியல பகவானை பற்றி பகவான் மட்டும்தான் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். நம்மளால அவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸும் கிடையாது, அந்த கெப்பாசிட்டியும் கிடையாது நமக்கு. அது நம்ம தெரிந்து கொள்ள. எஸ் 10.17. Which one Mataji? 10.17 17 and 18 ரெண்டும் வாசிச்சிருங்க மாதாஜி. கதம் வித்யாம் அகம் யோகி கேஷோ கேஷச பாவேஷு சிந்தியோ அசி பகவன்மயா. எஸ் ஸ்ரீ 10.18 மாதாஜி. ஆமா. விஸ்தரேன மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தனா பூய கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே அம்ருதம். ஹரே கிருஷ்ணா. சோ உன்னத யோகியான, அதாவது இறைவரே, நான் உம்மை இடையராது நினைப்பது அறிவது எவ்வாறு? எப்படி நம்ம கண்டினியூஸா பகவானை நினைக்க முடியும், சேவிக்க முடியும்? எப்படி செஞ்சுட்டே இருக்க? நமக்கு வேற வேலைகள் எல்லாம் உண்டு இல்லையா? அதுல எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோமா இல்லையா? டிஸ்ட்ராக்ஷன் வருமா இல்லையா? சோ நமக்கு பாத்தீங்கன்னாக்கா டைவர்ஷன் கண்டிப்பாக வரும் இல்லையா? வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நாம் நினைவில் கொள்ள முடியும்? சோ இந்த இடத்த பார்த்தா இது பகவான் அப்படின்னு நான் நினைக்கணும் இல்லையா? இந்த ரூபத்தை பார்க்கும்பொழுது எஸ் இது பகவானுடைய ஸ்வரூபம் அப்படின்னு நான் எனக்கு அந்த நினைவில் கொள்ளக்கூடியது எல்லாமே எந்தெந்த உருவங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கிறாரு. உமது வைபவங்கள், உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும் சொல்றார். இப்ப அவருடைய வைபவங்களை பற்றி கேட்கின்றார் அர்ஜுனர். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. அதாவது இன்னும் கேட்டுட்டே இருக்கணும்ன்ற அந்த மனசு இல்லையா? பகவான் பேச பேச அதை கண்டிப்பாக அது அமுதமாக இருக்கின்றது கேட்பதற்கு. அதை மீண்டும் கேட்கணும்ன்றது அந்த ஒரு இன்டென்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் இந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்துல பேசுறாரு ஆக்சுவலி. ஏனெனில் உம்மை பற்றிய அதிகமாக கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். சோ அவ்வளவு ஸ்வீட்னஸ் பகவான் பேச பேச இந்த ஞானத்தை அவர் ரிசீவ் பண்ணிக்கிறார். யாரு? அர்ஜுனன். எஸ் 19 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு வாச்ச. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச இந்ததே கதைஷ்யாமி திவ்யா யாதம விபூதயக பிரதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாக்யந்தோ விஸ்ரஸ்யமே. ஹரே கிருஷ்ணா. சோ அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு பகவான் கூட பாத்தீங்கன்னாக்கா நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏன்னா அவை அனைத்தும் எல்லையற்றவை. அதாவது பாத்தீங்கன்னா அதுக்கு முதல் முடிவு எதுவுமே கிடையாது. சோ அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. ஆனா அதுல சிலவற்றை நீ ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் உனக்கு சொல்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ 10.21 இருந்து 38 ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் நான் இந்தந்த சொரூபங்கள்ல இருக்கேன் அப்படிங்கறது சொல்வார். ஆதித்யர்கள்னாக்கா அதாவது சூரிய கடவுள்ல 12. அந்த 12 இதுல பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவாக இருப்பது நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜோதிகளில் அதாவது திலங்கும் சூரியனில் திலங்கும் இருக்கக்கூடிய அதாவது பிரகாசப்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடைய பிரகாசம் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மருத்துக்களில் நான் மரீஷின்னு சொல்லியிருக்கார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா காற்று, அதாவது மேல் உலகங்கள்லயும் சரி பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அதாவது பாத்தீங்கன்னாக்கா காற்றுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல அதுதான் மருத்துக்கள் என்று பெயர். அந்த மருத்துக்கள்ல பாத்தீங்கன்னாக்கா மரீஷி அப்படின்ற அந்த காற்றினுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அது நான் தான், என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ நட்சத்திரங்களில் பாத்தீங்கன்னாக்கா நான் சந்திரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேதங்களில் பாத்தீங்கன்னாக்கா சாம வேதம், 4 வேதங்கள்ல பகவானுடைய அதன் ரூபம் சாம வேதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அடுத்து தேவர்களில் பாத்தீங்கன்னாக்கா இந்திரன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹீ இஸ் த தேவர்களுக்கெல்லாம்
அது அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிங் இல்லையா, இந்திரன் என்னுடைய சொரூபம்னு சொல்லியிருக்கார். புலன்களில் நான் மனம், எவ்வளோ பெரிய இது இல்லையா, மனதை வந்து வென்றவர்கள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா மனம் என்பது ரொம்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது ஐட்டம். நம்ம இதுலயே நம்ம உடல்லயே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஷட்டில் பாடியிலேயே பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்மத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா மனது வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங். அதை வந்து கட்டுப்படுத்துவது என்பது இயலாத காரியம். அதை கட்டுப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தே ஆர் அச்சீவ்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உயிர் வாழிகளில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி, இதுதான் நாம் தெரிஞ்சுக்கணும். அனைத்து உயிர் வாழிகளிலும் இருக்கக்கூடிய உயிர் சக்தி, அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ருத்திரர்களில் 11 ருத்திரர்களில் பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான். சோ இங்கே நமக்கு வந்து கிளியரா தெரியுது. ஆக்சுவலி ஐ திங்க் லக்ஷ்மி மாதாஜி ஒருத்தங்க கேட்டாங்க, ஹரியும் ஹரனும் ஒன்றேனான்ட்டு. கரெக்டா பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானுடைய இந்த சங்கரன் என்ற அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த ரூபத்துல இருப்பவரும் நான் அப்படிங்கறது வந்து கிளியரா சொல்லிட்டார். யக்ஷ ராட்சசர்களில் பாத்தீங்கன்னாக்கா குபேர கடவுள், குபேரனும் நான் என்னுடைய சுரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். வசுக்களில் பாத்தீங்கன்னாக்கா நானே நெருப்பு, அதாவது அக்னி, அது என்னுடைய சொரூபம். மலைகளில் பாத்தீங்கன்னாக்கா மேருமலை, அதுக்கப்புறம் சேனாதிபதிகளில் பாத்தீங்கன்னாக்கா முருகன் ஸ்கந்தன் என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் புரோகிதர்களில் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா புரோகிதர்களில் பிரகஸ்பதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்திரனுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரீஸ்ட், சீஃப் பிரீஸ்ட் யாருன்னாக்கா பிரகஸ்பதி. சோ அந்த சொரூபமும் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீர் தேக்கங்கள், அதாவது நீர் நிறைகளில் பாத்தீங்கன்னாக்கா சமுத்திரம், அதாவது பெருங்கடல் வந்து என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகரிஷிகளில் பாத்தீங்கன்னாக்கா பிருகு முனி பிருகு மகரிஷி வந்து என்னுடைய நான் தான் அந்த சொரூபம்னு சொல்லியிருக்காரு. சப்தங்களில் திவ்யமான ஓங்காரம் என்பது என்னுடைய ரெப்ரசன்டேஷன், அதாவது அந்த ரூபத்துல என்ன நீ காணலாம் அப்படின்ட்டு. யாகங்களில் பாத்தீங்கன்னாக்கா திருநாம ஜபம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து எந்த வீட்டுல எந்த யக்னங்கள் செய்தாலுமே, அதாவது கோயில்லையோ யக்னங்கள் செய்தாலுமே அங்க உபதேசிக்கக்கூடிய மந்திரங்களுடைய ஜபம் பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய சொரூபம் சொல்லிட்டார். அசையாதவற்றில் பாத்தீங்கன்னாக்கா இமயமலை, இட் இஸ் த ஹையஸ்ட் இல்லையா. சோ அதாவது உயர்ந்த மலை, அந்த இமயமலையும் நான் என்னுடைய சொரூபம் தான் சொல்லிட்டார். எல்லா மரங்களிலும் பாத்தீங்கன்னாக்கா ஆலமரம். சோ அரச மரமும் பகவானுடைய சொரூபம் தான். ஆலமரமும் அரச மரமும் சேம் பொட்டானிக்கல் ஃபேமிலி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாவரவியல் அந்த ஃபேமிலியை சேர்ந்தது தான். ஸோ இந்த வந்து பின்னாடி நம்ம ஆலமரத்தை பற்றி நம்ம வந்து படிப்போம். ஸோ அது அது எதுக்குன்றத வந்து நம்ம அப்புறமா பார்ப்போம். பட் இந்த ஆலமரம் எதுக்கு இங்க சொல்றாங்கன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் ஆலமரத்தினுடைய ரூபமாகவும் இருக்கின்றார், அரச மரத்தினுடைய சொரூபமாகவும் இருக்கின்றார், அதையும் தெரிஞ்சு கொள்ளணும். தேவரிஷிகளில் பாத்தீங்கன்னாக்கா நாரதரும் பகவானுடைய சுரூபம் சொல்லியிருக்கார். கந்தர்வர்களில் நான் சித்திரரதன் அப்படிங்கிற அந்த கந்தர்வமும் நான் தான். அதுக்கப்புறம் குதிரைகளில் பாத்தீங்கன்னாக்கா இந்த இது மேருமலையை வச்சு பாத்தீங்கன்னாக்கா கடையிறாங்க இல்லையா. சோ அதாவது அமிர்தத்தை எடுப்பாங்க இல்லையா. சோ அந்த அமிர்தத்துல இருந்து வந்த சில இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஐராவதம், அதுக்கப்புறம் வந்து உச்சேஸ்வரன். சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபங்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்துக்கணும். பட்டத்து யானைகளில் பாத்தீங்கன்னாக்கா ஐராவதம், மனிதர்களில் பாத்தீங்கன்னாக்கா மன்னன். சோ மன்னன் என்ற ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா கிங் இஸ் த சொரூபா ஆஃப் லார்ட் அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். ஆயுதங்களில் பாத்தீங்கன்னாக்கா வஜ்ராயுதம், இந்திரனுடைய ஆயுதம் என்னுடைய சொரூபம். பசுக்களில் பாத்தீங்கன்னாக்கா சுரபி, அதாவது பாத்தீங்கன்னா காமதேனு பசு. இனவிருத்தியாளர்களில் பாத்தீங்கன்னாக்கா மன்மதனும் பகவானுடைய சுரூபம் அப்படிங்கிறது வந்து சொல்லி. சர்ப்பங்களில் பாத்தீங்கன்னாக்கா வாசுகி, பாத்தீங்கன்னாக்கா அந்த சொரூபமும் என்னுடையதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாகங்களில் அதாவது பாத்தீங்கன்னாக்கா 10 தலையுடைய ஆதிசேஷன், அந்த சொரூபமும் நான் தான். நீர்வாழ் இனங்களில் பாத்தீங்கன்னாக்கா வருணனுடைய சொரூபமும் நான் தான் சொல்லிட்டாரு. முன்னோர்களில் நான் ஆரியமான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதிபதிகளில் நான் யமனை விட வந்து பாத்தீங்கன்னாக்கா த கிரேட்டஸ்ட் நீதிபதி யாருமே கிடையாது. சோ அதாவது தண்டனை என்பது நாம பாவம் புண்ணியத்தை வந்து நீட்டா அக்கௌண்டபிலிட்டி வச்சு அதுக்கேத்த மாதிரி நமக்கு வந்து சொர்க்கம் நரகம் இல்லை, விமோக்ஷனம் போகும்பொழுது பகவானுடைய இடத்துக்கு செல்கின்றோம். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ காலத்தினுடைய சொரூபம் மரணத்தினுடைய சொரூபம் பகவான் தான், அதையும் நாம் தெரிஞ்சு கொள்ளணும். தைத்திய அசுரர்களில் பாத்தீங்கன்னாக்கா பிரகலாதன் என்னுடைய சொரூபன் சொல்லிட்டாரு. மிருகங்களில் பாத்தீங்கன்னாக்கா சிங்கம், அதுக்கப்புறம் பறவைகளில் கருடன், அதுக்கப்புறம் தூய்மைப்படுத்துவதில் காற்று.
சோ இந்த காற்று பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல என்ன நறுமணம் இருக்கோ அதை வந்து காங்கி செல்லும். ஆனா அதுக்கப்புறம் அதை ஸ்ப்ரெட் ஆகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது நல்ல ஸ்மெல்லா இருந்தாலும் சரி, துர்மணமாக இருந்தாலும் ஆஃப்டர் சம் டைம் அது கிளீன் பண்ணிட்டு போயிடும். அதனால இந்த கிளீனிங்ல வந்து காற்றை விட வந்து தூய்மைப்படுத்துவதை விட வேற யாருமே கிடையாது கிரேட்டஸ்ட். அதுக்கப்புறம் ஆயுதம் தரித்தவர்களில் ராமர், ராமனும் என்னுடைய சுரூபம் தான். சோ அதுக்கப்புறம் நான் அதாவது ராமராக இருப்பதும் நானே அப்படிங்கறத வந்து இன்னொரு வாட்டி ரொம்ப உத்தரவாதமோட சொல்றார். மீன்களில் பாத்தீங்கன்னாக்கா மகர மீன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாயும் நதிகளில் வந்து கங்கையினுடைய சுரூபம் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா படைப்புகளில் பாத்தீங்கன்னாக்கா தொடக்கம் முடிவு அதாவது மிடில் அந்த மெயின்டெனன்ஸ் பார்ட் எல்லாமே நான் தான். ஆதி அந்தம் காதா ரட்சிக்கும் அந்த வேலை எல்லாமே என்னுடையதுதான் அப்படின்னு சொல்லிட்டார். அறிவில் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவை பற்றிய அறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகம், அந்த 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 பிலாசபியும் அந்த ரூபத்துல இருப்பதும் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. விவாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பட்டிமன்றமோ இல்லை ஒரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்து நடக்கின்றது என்றாலும் அந்த விவாதத்துல வந்து வரக்கூடிய இறுதியான உண்மை வந்து என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லிட்டார். எழுத்துக்களில் அகாரம், கூட்டு எழுத்துக்கள் இரட்டை சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தீராத காலமும் நான் தான் சொல்லிட்டார். பகவான் வந்து காலத்தினுடைய சொரூபம். சோ அதாவது கிருஷ்ணருடைய காலச்சக்கரம் அப்படிங்கிறதும் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த புக்கு நானும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பட் காலச்சக்கரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது டைம் கிடைச்சா எங்கேயாவது சர்ச் பண்ணி படிங்க. படைப்பாளிகளில் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவும் பகவானுடைய சொரூபம். பகவான் தான் அவரை படைச்சார் இல்லையா? ஹி இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா. அவரு எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவாக்குபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளர், அதாவது விதை அளிக்கக்கூடிய தந்தையும் அவர்தான், அழிக்கக்கூடிய மரணத்தினுடைய சொரூபமும் அவர்தான் அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். சோ அதே மாதிரி பெண்களில் இருக்கக்கூடிய அந்த இயல்புகள்ல என்னென்னன்றது சொல்றார். சோ நாம எல்லாருமே இந்த உலகத்துல பெண்ணாக பிறந்ததற்கு நாம வந்து பெருமை கொள்ள வேண்டும். ஏன்னா பகவானுடைய சில வைபவங்களுடைய இது வந்து நம்ம கிட்டயும் அந்த குணாதிசயங்கள் இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். புகழ். சோ ஒரு பெண்ணினுடைய புகழ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்திலையும் பகவான் தான் இருக்கின்றார். ஒரு பெண்ணால வந்து அதிர்ஷ்டம், அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்தால் மகாலட்சுமி தான் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ அந்த அதிர்ஷ்ட தேவதையே வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண்மை. பெண் இல்லாமல் அந்த வீடு வந்து நிறைவே இருக்காது. சோ ஒரு வீட்டுல தாய் என்பவள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாள் ஊருக்கு போயிட்டு வந்தா வீட்டுல கணவன் பிள்ளைகள் இருப்பாங்க பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே நடக்காதங்க. ஆனா அதே அந்த தாய் வீட்டுக்கு வந்த பிறகு ஏதோ ஒரு பெரிய இழந்ததை வந்து மீண்டும் பெற்றவர் அந்த அந்த உயிர் வந்து கண்டிப்பாக வருகின்றது. சோ அதே மாதிரிதான் அந்த பெண்மையினுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா போற்றப்பட வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. சோ அழகிய பேச்சு, அதாவது சாஃப்டான நம்மளுடைய அந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஸ்பீச். அதுக்கப்புறம் ஞாபக சக்தி. சோ எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா எப்பயோ நடந்ததை கூட நம்ம ஞாபகம் வச்சு இது இங்க பண்ணணும் இப்படி பண்ணணும்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்மளால கைட் பண்ண முடியும் இல்லையா? சோ அந்த ஞாபக சக்தியினுடைய சொரூபமும் பகவானுடைய சொரூபம் நம்ம கிட்ட இருக்கிறதுன்றதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அறிவு, நாலேஜ், இன்டெலிஜென்ஸ், உறுதி, அதுக்காக பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கான்பிடன்ஸா, டிட்டர்மினேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உறுதியான மனமும் நம்பிக்கையும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பெண்ணினத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் எப்பவுமே. மற்றும் பொறுமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிதானமாக எதையுமே ஏற்றுக்கொண்டு போகக்கூடிய அந்த தன்மை. அதுக்கப்புறம் சாம வேதங்களில் பாத்தீங்கன்னாக்கா பிருஹத் சாமம் அப்படிங்கிறதும் என்னுடைய சொரூபம்னு சொல்லியிருக்காரு. கவிதைகளில் நான் காயத்ரி, அதாவது காயத்ரி மந்திரமும் என்னுடைய சொரூபம் அப்படின்ட்டு. மாதங்களில் மார்கழி. சோ இந்த மாதத்துலதான் நம்ம காலையில எழுந்து அந்த குளிர்ல குளிச்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு போய் நம்ம சேவிச்சுட்டு வருவோம் இல்லையா? பருவங்களில் நான் வசந்த காலம். அதுக்கப்புறம் ஏமாற்றுபவற்றில் நான் சூது. சோ மகாபாரத போர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த சப்போர்ட் கேட்டுட்டு வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா சகுனி கிட்ட கூட பாத்தீங்கன்னாக்கா சொல்வார். சோ இனிமேல வந்து நான் வந்து உங்களுடைய அதர்மங்கள் எல்லாமே எனக்கு வெற்றியை கொடுக்கும் தான் சொல்வார். அதுக்கு நான் எதை கையாளுவேன் என்றால் சூதுவை நான் கண்டிப்பாக நான் கையாளுவேன். சூதுகள் செய்யப்படும். சோ அதான் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக சில சூதுகள் செய்யப்படும் தான் சொல்வார் பகவான். சோ ஏமாற்றுபவற்றில் அவர் வந்து சூது அப்படிங்கிறது வந்து இங்க கிளியரா நமக்கு தெரியறது. ஒளிர்பவற்றில் பாத்தீங்கன்னாக்கா தேஜஸ், அதாவது ஒரு இடத்துல வந்து பிரகாசம் இருக்குன்ற அதுல இருக்கக்கூடிய தேஜஸ் பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். வெற்றி, ஒருவருடைய வெற்றி, தீர செயல், பலவான்களின் பலம் எல்லாமே என்னுடைய சொரூபம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார்.
விஷ்ணு குலத்தவர்களில் வாசுதேவன், அதாவது தந்தை பாத்தீங்கன்னா அவருடைய தந்தை விஷ்ணு என்பது இந்த யாதவ குலம் இல்லையா, அதுல வந்து வாசுதேவன் வந்து என்னுடைய ஸ்வரூபம்னு சொல்லிட்டாரு. பாண்டவர்களில் அர்ஜுனன், சோ அர்ஜுனனும் பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டார். முனிவர்களில் வியாசர், வியாசதேவர் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம். பெரும் சிந்தனையாளர்களில் பூஷணா கவி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவர் சுக்ராச்சாரியாருக்கு தான் அந்த பெயர் உண்டு. ஸோ இஸ் த அசுர குரு இல்லையா, அவர் பூஷணா கவி என்பது அவர் தான். அடக்கி ஆளும் முறைகளில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து தண்டனை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாட்டுல வந்து சட்ட திட்டங்கள் இருந்தால் மட்டுமே நாமளும் வந்து அடங்கி நடப்போம், இல்லை என்றால் தண்டனைக்கு உட்படுகின்றோம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து அந்த ரூபம், தண்டனையின் ரூபமாக இருப்பதும் நான் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். வெற்றியை நாடுபவர்களில் நீதியாக இருப்பதும் பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய ரூபம் தான். ரகசியங்களில் நான் மௌனம், ஸோ சில இடங்கள்ல நம்ம வந்து உண்மையை பேசாமல் இருப்பதால் அடுத்தவர்களுக்கு வந்து பாதகம் இருக்காது அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அங்க மௌனமாக இருப்பது உசிதமான செயல்தான். ஸோ அந்த ஸ்வரூபமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகங்களுடைய இது. ஞானிகளில் இருக்கக்கூடிய ஞானமும் என்னுடைய ஸ்வரூபம்னு சொல்லிட்டார். ஸோ இத்தனை ஸ்வரூபங்களையும் நாம வந்து பகவானை காண்கின்றோம். ஸோ எவ்வளவு சொல்லியிருக்காரு, இதுவே ஜாஸ்தியா நமக்கு தெரியறது, ஆனா இதுல வந்து முக்கியமானதை தான் நான் சொல்லியிருக்கேன்ட்டு சொல்றார். எஸ் மாதாஜி 39 வாசிங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன நதத் அஸ்தி வினாயத் ஸ்யான் மயா பூதம் சராச்சரம். ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளின் உற்பத்தி செய்யும் விதை நானேன்னு சொல்லிட்டார். ஸோ அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்படி இந்த மழை இந்த யாக சக்கரம் பாத்தீங்கன்னு இல்லைங்களா, அந்த உணவிலிருந்து தான் அந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சூலம் என்ற அந்த உடலை வந்து உருவாக்கக்கூடிய அந்த விந்து வந்து வருகின்றது இல்லையா. சோ அதுதான் வந்து அந்த விதையளிக்கக்கூடிய அந்த ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம் அப்படின்றது வந்து இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மம் வந்து இணையும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு உயிர் வாழி இந்த உலகத்துல வந்து ஜனிக்கின்றது அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். சோ அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜடமாகவும் சேத்தனமாகவும் இருப்பதும் என்னுடைய ஸ்வரூபம் என்று முன்னாடியே சொல்லியிருக்கார். சோ இந்த உயிரிலும் இருப்பது அவருடைய இதுதான், இந்த ஜடமும் வந்து அவருடைய ஸ்வரூபம் தான், அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கல் அதாவது ஒரு மலை குன்று எல்லாத்துலயுமே பகவான் இருக்கார், எதுலயும் இல்லைன்னு கிடையாது, ஒரு தூண்லயும் இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரியும். நரசிம்ம தேவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூண்ல இருந்துதான் வந்தார் இல்லையா. சோ அதாவது அசையாத அந்த ஜடத்திலிருந்தும் வந்து பகவான் வந்து வெளியே வந்தார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா ரூபத்திலுமே அவர் இருக்கார். எஸ் 40th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாந்தோ அஸ்தி மம தேவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ துத்தேசதத் ப்ராக்தோ ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே கிடையாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணமே அப்படின்னு சொல்லிட்டார். சோ இவ்வளவும் பாத்தீங்கன்னாக்கா அது எல்லையற்றது என்னுடைய தோற்றங்கள், ஆனா அதுல சிலதை மட்டுமே உனக்கு நான் வந்து எக்ஸாம்பிள்ஸா சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். சோ எஸ் 41 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவவா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவம். ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தையுமே என்னுடைய தேஜஸினுடைய சிறு பொறியிலிருந்து தோன்றியதுதான் என்பதை நீ அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லிட்டார். ஒரு சிறு பொறியிலிருந்து தான் இந்த பிரபஞ்சங்கள் அனைத்துமே, இந்த எல்லா உயிரினங்களும் எல்லாமே படைக்கப்பட்டது ஒரு சிறு பொறியிலிருந்து தோன்றியதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். எஸ் 42 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அதவா பகுநைதேன கிம் ஞாதேன ஸ்வார்ஜுனா விஷ்டபாகம் இதம் கிருஷ்ணம் ஏகம் சேன சுதிதோ ஜகத். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு மேல்பட்டு நம்ம இன்னும் என்ன தெரிஞ்சுக்க போறோம், எல்லா இடத்துலயுமே அவர் தான் இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சின்ற பிறகு, சோ ஆல்ரெடி எக்ஸாம்பிள்ஸும் பார்த்தோம்,
தூண்லயே இருக்காரு, துரும்புலயே இருக்காருன்றது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதுக்கு மேல நம்ம இன்னும் என்ன தெரிஞ்சுக்க போறோம்? எல்லா ரூபங்களுமே அவர்தான் அப்படிங்கிறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அந்த சிறு அம்சத்தின் மூலமாக, அந்த சிறு பொறியின் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே புகுந்து நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன்னு சொல்லிட்டார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா காரணோதயாட்சி விஷ்ணுவாக இந்த பிரபஞ்சங்களை படைக்கின்றார். அதுக்கப்புறம் கர்ப்போதயாட்சி விஷ்ணுவாக ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளுமே உட்புகுந்து தாங்கின்னு இருக்கார். அதுல ஒவ்வொரு அண்டத்திலும் 14 லோகங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர்வாழிகளுடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா ஸ்வரூபாக விற்றிருக்கின்றார். சோ இவ்வளவையும் அவர் நம்மளை தாங்கின்னு இருக்கார். சோ எந்த அளவுக்கு இருக்கணும் இல்லையா? சோ அந்த நம்மள எல்லாருமே தாங்கின்னு இருக்கார், ரட்சிச்சுட்டு இருக்கார் அவர் வந்து. சோ நாம இதை உணர்ந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பக்தி செய்வதற்கான மனதை நாம வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த அந்த உறுதியான மனதை நம்ம வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ளணும். ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஸோ ஐ திங்க் ராதிகம்மா நீங்க வந்து யூ கேன் போஸ்ட். ப்ளே பண்ணிரலாமா? நீங்க அது வீடியோ ப்ளே பண்ணிடுறீங்களா பிரபு? ஓகே மது. ப்ளே பண்ணு. நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஏன்னா அது